Assalamualaikum and hello நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல் நாஸ்ரன்ஸ் மல்டி குசின். இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி ரெசிபி பண்ணலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். 1/4 கப் அளவுக்கு கடலை எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் நம்ம தேவையான அளவு கரம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, 2-3 ஏலக்காய், 2-3 கிராம்பு, ஒரு பெரிய 2 பெரிய ஏலக்காய், அப்புறம் பே லீவ்ஸ். இது போட்டு லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக குக் ஆகணும். அப்போ தான் நல்ல பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் புதினா இலைகளையும் கொத்தமல்லி இலைகளையும் போட்டுக்கலாம். கூடவே 2-3 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் செய்ய போகிறது 1/2 kg பிரியாணி. ஸோ அதுக்கான அளவு தான் சொல்கிறேன். வெங்காயம் வந்து 2-3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் தக்காளி வந்து 4-5 தக்காளி எடுத்திருக்கேன் நான். பெரிய சைஸ் இருந்தால் ஒரு 4 தக்காளி போதும் 1/2 kgக்கு. மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 5-6 கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 1 ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் மிளகாய் தூள். அப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நல்லா மசாலா வந்து குக் ஆகணும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தயிரும் மசாலாஸ் எல்லாமும் குக் ஆகி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சதுக்கப்புறமா இதில் நான் பாயில் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் பாயில் பண்ணுறதுக்கு நீங்கள் 1-1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை விட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள் போட்டு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணி நீங்கள் மட்டனை பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு குக் ஆக விடலாம். இப்போ நல்லா 5 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் மட்டன் பாயில் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டாக் ஆட் பண்ணிக்கலாம். அதுவே கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு இருந்துச்சு. அரிசி 1/2 கிலோ அரிசியை நீங்கள் கிளாஸில் அளக்குறீங்களோ அல்லது எந்த பாத்திரத்தில் அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தை அளந்து நீங்கள் தண்ணியை ஊற்றிடுங்க. அதாவது இந்த மட்டன் பாயில் பண்ண அந்த தண்ணியும் அப்புறம் நார்மல் வாட்டர் 2 சேர்த்து நீங்கள் அளந்து விட்டுக்கோங்க. 1 கப்புக்கு 1/4 கப்பு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1க்கு 1.5 கூட எடுக்கலாம். அது உங்கள் அரிசி எப்படி இருக்கோ அதை பொறுத்து. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. மூடி வச்சு நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்ததுனால நான் அரிசி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை அரிசி உடையாத அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இதை மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு மிக்ஸ் கொடுத்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க ஒரு 15 மினிட்ஸ்க்கு. அவ்வளோதான், நம்ம ஈஸியான சிம்பிளான மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் இது தம் ஆகிறதுக்குன்ட்டு ஃபாயில் கவர் யூஸ் பண்ணி தம் ஆக விட்டேன். நீங்கள் அது இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா ஒரு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிற ஒரு மூடியை போட்டு அதுக்கு மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சு விடுங்க. அது ரொம்ப ஈஸியாக சூப்பராக தம் ஆகிடும். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது நம்ம மட்டன் பிரியாணி அப்படின்ட்டு. ரொம்பவும் சிம்பிள், ஈஸி அண்ட் டேஸ்டி மட்டன் பிரியாணி. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் மட்டன் பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கான வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய். அல்லாஹ் ஹாஃபிஸ்.